ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு ஸ்நாக் அண்ட் மீல். இன்னைக்கான ரெசிபி ஈஸியாக பண்ணக்கூடிய ஃபிஷ் கட்லெட். இந்த ரெசிபிக்கு நான் 3 காணாங்கத்தை மீன் எடுத்திருக்கேன். மீனை தண்ணியில் சேர்த்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 3 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீனோட சதையை மட்டும் முள்ளுலேருந்து தனியாக எடுத்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு முழு முட்டையை சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சக்கரு போடுறத கேப்சர் பண்ணலை. பொடியாக நறுக்கின ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கையில் தேவையான அளவு எடுத்து தட்டையாக்கி வேண்டிய ஷேப்புக்கு கட்லெட்டை கொண்டு வாங்க. மைதா மாவில் லைட்டாக அதை கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கட்லெட்டை ஃப்ரை பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு 2 சைடையும் ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான யம்மியான ஃபிஷ் கட்லெட் ரெடி. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனி ஒன் கேன் குக். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஸ்நாக் அண்ட் மீல். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.